ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு கெனடியன் யாழ் சமையல். இன்றைக்கி சூப்பரான டே. இப்போ பார்த்தீங்கன்னா எனது ஹஸ்பண்ட் வேலையால் தோட்டத்தில் நிற்கிறார். நான் டீயை ஊற்றி போட்டு எங்கே ஆளை காண தேடி திரிஞ்சேன். பார்த்தா தோட்டத்துக்கு தண்ணி அடித்து நிற்கிறார் பூக்கண்டுக்கு. இப்போ நான் டீ ஊற்றி கொண்டு வெளியிலேருந்து குடிக்கிறேன். புதுசாக யாராவது இந்த சேனல் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்க. இன்றைக்கு நல்ல ஒரு காலநிலை, எங்களுக்கு நல்ல ஒரு அருமையான டேயாக எங்களுக்கு அமைஞ்சுது. நல்ல ஒரு வியூவாக இருக்குது எங்களுக்கு பார்க்கல. இது எங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கிற நேபர் ஃபார்மர் தான். அவர்கிட்ட ஃபீல்டில் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறார். பார்த்திங்கன்னா எங்களோட பக்கத்து ஃபார்மர் ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிற மிஷினரியை கண்டுட்டு எங்களோட ஐவரி ஓடி பயத்தில் நான் பக்கத்தில் நிற்கிறா. நல்ல ஒரு மண் வாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோடு இந்த வீடியோவில் நாங்கள் காட்ட போகிறது எங்களோட வீட்டுக்கு புதுசாக ஒரு புது உறவு. இது புது உறவா இல்லாட்டி புது வரவா தெரியல. நாங்கள் இதை சரியான விருப்பம் எங்களோட பிள்ளைகளுக்கு சிக்கன் வளர்க்கணுமெண்டு நாங்கள் போன வருஷமெல்லாம் வளர்த்துருந்து நாங்கள் முட்டைக்கோழிகள். இந்த முறை நாங்கள் வேண்டினது சீமானி கருங்கோழி. எனது ஹஸ்பண்ட் கருங்கோழி வளர்க்கணுமென்று நிறைய விருப்பப்படுறவர். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம் டேக் கேர் பண்ணுறது. ஆனால் இந்த முறை நாங்கள் கருங்கோழி வாங்கி வச்சுருக்கிறோம். பார்க்கலாம் அப்படி நாங்கள் அதை வளர்க்க போகிறோம்ன்றதை. இப்போ பார்த்தீங்களா புதுசாக கோழி என்றபடியாக அதை இங்கே மூடிடுவினோம். இங்கே நாங்கள் கழிச்சு பிடிக்கிற கஷ்டம் தானே. அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா எனது ஹஸ்பண்ட் என்ன செய்கிறாருண்டா, சின்ன நூல் ஒன்று மாதிரி அவைக்கு ஹர்ட் பண்ணாமல் கட்டிட்டு எல்லோரும் 3 பேரும் சேர்ந்து ஒரு இடமா நின்று விளையாடுற மாதிரி தான் இப்போ செய்து வச்சுருக்கிறார். அப்போ அவைக்கு கூட ஓடையலாம். அது எங்களுக்கும் பிடிக்க ஈஸியாக இருக்குமெண்டு பார்த்திங்களா நாங்கள் நல்ல எக்ஸைட்டாகவே வெளியில் விட்டு விளையாட விட்டுருக்குறோம். Ba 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 ba. பார்த்திங்கன்னா எங்களோட கருங்கோழி எல்லாம் வீட்டுக்கு வெளியில் நின்று மேய்ஞ்சோடு நிற்கிறோம். இதுக்குள்ள எனது சின்ன மகள் வந்துட்டா. அவளுக்கு தான் இந்த கோழி என்றால் சரியான விருப்பம். இப்போ வீட்டை கொண்டு ஒரு 2 நாள் தான். ஆனால் அவையோட நல்ல விருப்பமாக பழகுறா. எங்களோட ஆப்பிள் ட்ரீ உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் கொஞ்சம் மசுக்குட்டி மாதிரி வந்துருச்சு. அப்போ நாங்கள் உடனே அந்த
அந்த இடத்துல சின்ன இடத்துல தான் இருக்குது. அப்போ என்னோடய ஹஸ்பண்ட் உடனே அதை பேர்ன் பண்ணி விட்டுட்டா கரைச்சல் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் அதை பேர்ன் பண்ணி விடுறோம். இந்த வீடியோ பார்க்க நிறைய பேருக்கு ஊரில் இருந்த ஞாபகங்கள் வரலாம். ஊரில் இருக்கிற ஆக்களும் யோசிக்கலாம், கனடாவில் நீங்கள் எப்படி எல்லாம் செய்யலாமாண்டு. ஆனால் நாங்கள் இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்கிறது ஒரு கண்ட்ரி லிவிங் மாதிரி தான். அங்கே நாங்கள் சிட்டியை விட்டு ஒரு கொஞ்சம் தூரம் தான், ஆனால் நிறைய தூரம் இல்லை, ஆனால் கொஞ்சம் தூரத்துக்குள்ளே இருக்கிறோம். இங்கே நாங்கள் எங்களோட விருப்பப்படி நாங்கள் என்னவும் செய்யலாம். ஊரில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நாங்கள் செய்யலாம். நிறைய பேர் யோசிக்கலாம், நாங்கள் ஊருக்கு போய்த்தான் இப்படியெல்லாம் வாழலாம்ண்டு. உண்மையிலேயும் நாங்கள் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வாழ்க்கையை அமைச்சு கொள்ளலாம். நாங்கள் நிறைய காலம் நாங்கள் கனடாவில் வாழ்ந்தாலும் எங்களுக்கு ஊரில் இருக்கிற வாழ்க்கை அந்த நினைவுகள் எங்களுக்கு எப்போவும் வாழ பிடிக்கும். இதை நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் காட்டி கொடுக்குறோம். இப்படி நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் அங்கே வாழ்ந்ததுகளை எங்களோட பிள்ளைகளும் உண்மையிலேயும் அதை என்ஜாய் பண்ணித்தான் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். தாங்களும் பிடிச்சதை செய்யணும். I think that one's done. Oh, that might one. That one might one. That. Bruh. Why does everyone? What's up? Oh, it doesn't hurt you or does it tickle? But it did tickle me. Put your hand on top of my hand. Oh, he's so cute. Does he like it? I think so. Hi, Chicks. Hi. Be careful, Mommy. I don't know why. Wait. Let's see. Stay. Oh, so cute. She's holding it. Can't hold it anymore. Is he still gonna be one? Cute little one. Cutie pie. I'm sorry. No, you're not scared. The mosquitoes are gonna bite them. I'm scared. I'm just kidding. The chickens don't care. They'll forget about it tomorrow. You forget? Daddy, I think they want to fly. No, they. What's the rule? Oh! Give me some in your hand. Give me some. You don't think. Okay, you want to do everything? Okay. Chickadee-dee-dee, chickadee-dee-dee. They don't sound like that. Papa? இனி நாங்கள் சிக்கன் எல்லாத்தையும் உள்ளுக்க வர்ற நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் இன்னும் சிக்கன் கூடு செய்யாதனால நாங்கள் இந்த ஒரு பேஸ்கெட் மாதிரி ஒன்றுக்கெல்லாம் நாங்கள் வச்சிருக்கிறோம். இனி நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் கொண்டு போய் வைக்க போகிறோம். இது நான் புதுசாக வாங்கின பேர்ட் பேக். நான் முந்தி வச்சுருந்தது சின்னன். நிறைய பேர்ட்ஸ் விளையாடுறவ. அப்போ நான் கொஞ்சம் பெருசாக பார்த்து வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் சரியான ஒர்க்கு எங்களுக்கு இங்கே, அதனால் பேர்ட்ஸுக்கு தண்ணி வச்சுருக்கிறோம். பார்த்தீங்களா, ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கு அவங்களுக்கு. பேர்ட்ஸ் தண்ணி குடிச்சிட்டு போய்க்கல. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சிக்கன் எல்லாம் உள்ளுக்கு கொண்டு வச்சாச்சு. சாதுவாவை கொஞ்சம் குளிர்ற மாதிரி இருந்தபடியாக நாங்கள் ஹீட்டர் எல்லாம் அவைக்கு போட்டு தான் வச்சிருக்கிறோம். இனி அவைக்கு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி இரவு சாப்பாடு தண்ணி எல்லாம் வச்சுட்டு குட் நைட் சொல்லிவிட்டு படுக்க விட்டால் சரி.
Thanks for watching. See you soon.